பாயசம் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட். மறக்க முடியுமா? இன்னைக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுற பிளேஸ் பார்த்தீங்கன்னா சூரியவம்சம் படத்தோட முக்கியமான சீன்ஸ் எல்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காமராசர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு டேம்னு சொல்லணும். இந்த டேம்னு சொன்னாலே எல்லாத்து ஞாபகத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா முதலை வகைகள் தாங்க. ஏன்னா இந்த டேம் சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ முதலைகள் இருக்குது. நம்ம போகும்போது 2 ஆக்ரோஷமான முதலைகள் சண்டை போட்டு ஒரு முதலையோட வாயவே கடிச்சு சாப்பிட்டுருச்சுங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இது. மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக பொள்ளாச்சி சைடு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகான பிளேஸ் இது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத நிறையா படங்கள் இங்கே வந்து எடுத்திருக்கிறாங்க. அப்படி இன்னைக்கு எந்த பிளேஸை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கம் இருக்கிற திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அமராவதி டேமை தாங்க நம்ம இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இங்கே வந்தீங்கன்னா எங்கெங்கே சாப்பிட்லாம், எங்கே கம்மி ரேட்டில் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க கூட எப்படி என்ஜாய் பண்ணலாம், இதுக்கு பக்கமெல்லாம் என்னென்ன பிளேஸ் இருக்குது அப்படின்ட்டு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் வெல்கம் டு தி சேனல். இது கககப்போ. ரொம்ப நாளாக இந்த சேனலில் வீடியோஸே போடாதங்காட்டிக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே கண்டிப்பாக நம்ம மேலே கோவமாக தான் இருப்பாங்க. ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்ம இந்த மாதிரி ட்ராவல் வீடியோஸ் எல்லாமே போட போகிறோம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், மறுபடியும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போகலான்ட்டு கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அமராவதி டேமுக்கு தான் போகலான்ட்டு கிளம்பியாச்சு. அமராவதி டேமில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு டேமுங்க இது. காமராசர் பீரியடில் கட்டப்பட்ட இந்த டேம் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக காட்சி அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆனமலை டைகர் ரிசர்வ் ஏரியாங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா முதலை பண்ணையும் இருக்குது. உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இடங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பொள்ளாச்சி, உடுமலை, திருப்பூர் சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது பக்கமே பார்த்தீங்கன்னா நிறைய பிளேசஸ் இருக்குது, நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த பிளேஸுக்கு எப்படி வரணும்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில்டாக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பொள்ளாச்சினாலே இந்த மரங்கள் தாங்க ஃபேமஸ். நீங்கள் போகிற சாலைகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பிளேஸுக்கு போகிற வழிகள் எல்லாமே இதே மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக தான் இருக்கும். நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ இடங்கள் இருக்குது. நீங்கள் அமராவதி ரீச் ஆகிட்ட உடனே பார்த்தீங்கன்னா முன்னாடியே சைனிக் ஸ்கூல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் பீரங்கி வச்சுருப்பாங்க. ஜெட் விமானங்கள், ஃப்ளைட்டுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எக்கச்சக்கமான இது இருக்குது. நீங்கள் குழந்தைகளோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற அமராவதி டேமோட என்ட்ரன்ஸ் அங்கே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 2 வீலர்ஸ்க்கு 10 ரூபாயும், காருக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. டேமோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதாங்க. நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா இயர்லி மார்னிங்கே வந்துட்டோம். அதனால தான் கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்குது. நீங்கள் ஈவினிங் டைம்லாம் வந்தீங்கன்னா இங்கே நல்ல க்ரௌடாகவே இருக்கும். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா நிறையா சினிமா பாடல்களில் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் வர்ற முக்கியமான சீன்ஸ் எல்லாம் இங்கே நிறையா சீன்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமராவதி டேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டேம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த அமராவதி டேமில் இருக்கிற பார்க் எல்லாம் இன்னும் மெயின்டெனன்ஸ் பண்ணால் இன்னும் குழந்தைகள்லாம் நிறையா வருவாங்க, கூட்டமும் நிறையா வரும். மற்ற டேமை விட இந்த டேமுக்கு இருக்கிற ஒரு அழகான விஷயம் என்னென்னா இந்த டேமை சுற்றியுமே மலையாக தான் இருக்கும். நாலாப்புறமும் மலைகள் சூழ்ந்ததுக்கு நடுவில் தான் இந்த டேம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அமைதியான பிளேஸுங்க இது. நீங்கள் வீக்கெண்ட்லாம் குழந்தைங்க கூட இந்த பிளேஸில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. எனக்கு எந்த டேம் போனாலும் அதோட மதகுகளையெல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க, அந்த இடம் எப்படி இருக்குது. ஏன்னா ஒரு டேமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான பிளேஸ் பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸாக தான் இருக்கும். ஏன்னா அது அந்தளவுக்கு அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. நானும் அதே மாதிரி ரொம்ப ஆர்வமாக அந்த டேமில் இருக்கிற மதகுகளையெல்லாம் பார்க்க அப்படியே கிளம்பியாச்சு. அந்த மதகுகளையெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப அழகாக ஏதோ ஒரு பெரிய அரண்மனையில் எப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்களோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. இந்த டேமை பார்த்தீங்கன்னா காமராசர் பீரியடில் 1957 கட்டியிருக்காங்க. பொள்ளாச்சி சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா டேம்ஸ் இருக்குது இல்லையா. இந்த அத்தனை டேம் பார்த்தீங்கன்னா காமராசர் பீரியடில் தாங்க கட்டியிருக்காங்க. காமராசர் பீரியடுக்கு அப்புறம் தான் பொள்ளாச்சிங்கிறது வந்து ஒரு இயற்கை எழில் மிக்க ஒரு பிளேஸாக மாறுச்சுன்னு கூட சொல்லலாம். நம்ம இந்த பிளேஸுக்கு போகும்போது பெரிய அளவுக்கு க்ரௌட் இல்லாத போதே பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் இருந்துச்சு. நம்ம போகும்போது ஒரே ஒரு மதகு மட்டும் ஓப்பனில் இருந்தங்காட்டிக்கு அதில் மட்டும் தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த டேம் கட்டி 70 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த டேமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் கம்பீரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற டேம்ஸை விட இந்த டேம் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஒரு சில டேம்லையெல்லாம் இந்த மாதிரி பக்கம் போய் மதகுகளையெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் இந்த டேமில் வந்து மதகுகளையெல்லாம் நம்மளே பார்க்குற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் இந்த மதகுகளையெல்லாம் பார்க்க வரணும்னா பார்க் வழியாகவே வந்துடுங்க. தயவு செஞ்சு டேம்லேருந்து கீழே இறங்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உன்னால் மேலே ஏற முடியாது. ஏன்னா ஸ்டெப்ஸ் அவ்வளோ இருக்குது. எனக்கே ஏறக்குள்ளே ஒரு வழியாயிருச்சு. கண்டிப்பாக பெரியவங்கனால எல்லாம் கண்டிப்பாக ஏற முடியாது, குழந்தைகளும் கஷ்டப்படுவாங்க. என்னோட சஜஷன் என்னென்னா ஈவினிங் டைம் வந்து கண்டிப்பாக இந்த டேமை வந்து விசிட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மதிய டைமெல்லாம் வந்துட்டிங்கன்னா வெயில் தாங்க முடியாது. நான் அந்தளவுக்கு கஷ்டப்பட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த டேமில் இருக்கிற ஒரு முக்கியமான பிளேஸ் தான் பார்க்க போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டேமுக்கு மேலே வந்துட்டிங்கன்னா நீங்கள் பீஸ்ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் நிழல் இருக்கிறதுக்கும் இந்த ஒரே ஒரு பிளேஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த பிளேஸை பார்த்தோன்னே இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணும். ஆமாங்க, சூரியவம்சம் படத்தில் இருக்கிற முக்கியமான சீன்ஸ் எல்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. சரத்குமார் சார் மேலே பேரன் ஏரி உட்காந்து யானை சவாரி செய்கிற பிளேஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாயாசம் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற டைலாக் ஆகட்டும், எல்லாமே இந்த பிளேஸில் தான் எடுத்திருக்காங்க. நீ என்ற மேல உட்காந்து சவாரி செய்வியா. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்டெப்ஸும் இருக்குது. நீங்கள் அழகாக இறங்கி டேமுக்கு கீழே போகிறக்கும் ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா நிறையா படத்தோட சாங்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. சீரியஸ்லி மற்ற டேம்ஸை விட எனக்கு இந்த டேம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தெரியுதுங்க. ஏன்னா இது சுற்றியுமே மழை தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பிளேஸை பார்க்கும்போதே ஏதோ நம்ம வெளிநாட்டில் இருக்கிற ஃபீல் கொடுக்குது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கம் வேலை செய்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டேமுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்து மேலே வந்து இங்கே வந்து லஞ்சு சாப்பிட்டு போகிறாங்க. அதையும் நான் கண்கூட பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டேமுக்கு வர்ற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டும் போகிறாங்க. ரொம்ப ரொம்ப அமைதியான அழகாக காற்றும் சுகமாக வருது. வீக் டேஸ்னுங்காட்டிக்கு அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் அவ்வளோ பேர் உட்காந்துருந்தாங்க. வீக்கெண்டில் நீங்கள் 1 டே ட்ரிப் பிளான் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து ஒரு ஒர்த்தான பிளேஸ் தான். இதை சுற்றி நிறையா பிளேஸ் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்த டேம்லேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. கீழே இறங்கினோடனே பார்க்கை பார்க்கலான்னு போனால் பார்க் வந்து சுத்தமாக மெயின்டெனன்ஸே கிடையாது. மேலே டேமில் அவ்வளோ தண்ணி இருக்குது. கொஞ்சம் எடுத்து இதில் பாய்ச்சினா கூட அங்கங்கே பச்சை பசையல்னு செடிகளையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆனால் அதை எதுவுமே பண்ணலை. பட் மெயின்டைன் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம டேமை பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா முதலை பண்ணைக்கு தான் கிளம்பியாச்சு. முதலை பண்ணை போகிற வழியில் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இந்த பிளேஸ் வந்து நின்று பார்த்திங்கன்னா இங்கே வந்து சரியான வியூவாக இருக்கும். தண்ணி ஓடுற சத்தமே பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்கும். முதலை பண்ணை போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மேம்பாலம் இருக்குது. அந்த மேம்பாலத்துலேருந்து நின்று பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ் வந்து அழகாக தெரியும். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஓடை மாதிரியும் ஒரு ஆறு மாதிரியும் போயிட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கும்போதே. முதலை பண்ணை பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் தான் இருக்குது. இந்த போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மலங்காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த பிளேஸ் எல்லாமே ஆனைமலை டைகர் ரிசர்வ் ஏரியாக்குள்ளே தான் வருது. இங்கே வந்து போர்டு போட்டிருப்பாங்க உங்களுக்கு வந்து crocodile சென்டர் இங்கே தான் இருக்குன்ட்டு. நம்மளும் crocodile சென்டர் ரீச் ஆயாச்சு. இந்த crocodile சென்டரில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பைக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தமாக நம்மளுக்கு 40 ரூபா இங்கே ஸ்பெண்ட் ஆகும். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஹில்ஸுக்கு கரெக்டாக கீழே இருக்கிறங்காட்டிக்கு இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான பிளேஸாக தான் இருக்குது. நம்மளும் அழகாக உள்ளே போயாச்சு. உள்ளே போனோடனேவே பார்த்தீங்கன்னா நிறையா போட்ஸ் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட வகைகளில் முதலைகள் இருக்குது. இந்த முதலை பண்ணையை சுற்றியுமே இந்த மாதிரி அழகான ஸ்டாச்சுஸ் வந்து நிறையா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே crocodile வகைகள் என்ன, அது எவ்வளோ நீளம் வளருங்கிறது வரைக்கும் தெளிவாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அமராவதின்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்ற ஒரே பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் தாங்க. ஏன்னா அமராவதினாலே முதலைகள் தான் ஃபேமஸ்ஸு. அமராவதி டேம்லேருந்து முதல்ல தப்பிச்சு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறையா இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், நிறைய நியூஸஸ் படிப்போம். இங்கே இருக்கிற முதலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நன்னீர்வாழ் முதலைகள் தான். முதலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் படா சைஸில் இருந்துச்சு. வெளியே எல்லாம் நிறைய ஸ்டாச்சுஸ் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க இதுவும் ஒரு ஸ்டாச்சு மாதிரி தான் படுத்துருந்துச்சு. எந்த வித அசைவுமே இது கிடையாது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியாக தான் படுத்துருந்துச்சுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இதுகளும் நல்லா ஜாலியாக படுத்துருந்துச்சு நிழலை பார்த்து. நம்ம இந்த முதலை பண்ணைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு தரமான சம்பவம் தான் நடந்துருச்சு. 2 முதலைகளுக்குள்ள ஒரு பெரிய ஃபைட்டு நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த பெரிய ஃபைட்டில் பார்த்திங்கன்னா ஒரு முதலையோட தாடையை இன்னொரு முதலை வந்து கடித்து தின்றுச்சு. இது நடந்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா போலீஸ்லேருந்து மெடிக்கல் டாக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே இங்கே வந்துட்டு அந்த முதலையை செக் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முதலை பண்ணைக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா முதலைகளை போட்டு வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த அமராவதி டேமில் இருக்கிற முதலைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா குழந்தைகள் விளையாடுறதுக்கு உண்டான பார்க்கும் இருக்குது. இந்த பார்க் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய பார்க்கு. அமைதியான சூழலுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கிற இந்த பார்க்குக்கு ஓரமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஓடை ஓடுது. இங்கே பார்த்திங்கன்னா குழந்தைகளை எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி குழந்தைகளுக்கு உண்டான விளையாட்டு பொருட்கள் மட்டும் இல்லாமல் சர்க்கஸு, தூரி இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்கே இருந்துச்சு. குழந்தைகளை கவர்ற மாதிரி எக்கச்சக்கமான சின்ன சின்ன ஸ்டாச்சூஸு, விலங்குகளோட ஸ்டாச்சூஸு எல்லாமே இங்கே இருந்துச்சு. இந்த விலங்குகளோட ஸ்டாச்சூஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உட்கார்ற மாதிரியே ஒரு டேபிள், சேரு இந்த மாதிரி விஷயங்களாக பண்ணியிருந்தாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிட்டிங் டேபிள்லாம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது இல்லையா? குழந்தைகள் எல்லாமே இதை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைகளையெல்லாம் உட்கார வச்சு நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். இதுதாங்க அந்த வாய் கிழிஞ்ச முதலை. இது பார்த்திங்களா, உங்களுக்கே தெரியும், பார்க்கும்போதே தெரியும். மேல் இருக்கிற தாடை வந்து இருக்குது, கீழே இருக்கிற வாய்ப்பகுதி வந்து இல்லை. ஃபுல்லாக பாதி முக்கால்வாசி கடிச்சே சாப்பிட்டுருச்சு அந்த முதலை.
ரொம்ப பாவங்க முதலை. ஏன்னா முதலையோட பற்கள் தான் வந்து கறிகளில் மாமிசங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கானதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியே இல்லை. இனி அந்த முதலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. தண்ணிக்குள்ளே இருந்த முதலையெல்லாம் பாதியெல்லாம் வெளியே வந்துருச்சு. பார்த்தா எவ்வளோ பெருசு இருக்குதுங்க. இவ்வளோ பெரிய முதலையெல்லாம் இங்கே இருக்குதா அப்படின்னு வாயடைச்சு போயிடுவீங்க. குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களாம் இந்த சைஸுக்கு முதல்ல வந்து கண்டிப்பாக எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டாங்க. அமராவதி டேமை விடவே பார்த்திங்கன்னா இந்த முதலைப்பண்ணை வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப நல்லா வச்சுருந்தாங்க. இதோட ஆம்பியன்ஸும் வேறு லெவலில் இருந்துச்சு. சுற்றியும் பார்த்திங்கன்னா நிறையா பார்க் ஃபெசிலிட்டிஸ் மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புல்வெளிகள் டைப்பில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இங்கே இருக்கிற அத்தனை முதலைகளும் பார்த்திங்கன்னா நல்லா கவனிச்சிட்டு வர்றாங்க. இதுக்கு வந்து கரெக்டான ஃபீடிங் கொடுக்குறாங்க, டைமுக்கு சாப்பாடும் கொடுக்குறாங்க. எல்லா வகையிலையும் இதை பார்த்திங்கன்னா நல்ல வகையில் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. சுற்றி இருக்கிற கோயம்புத்தூர் ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா முதலைப்பண்ணை வந்து ரேருங்க, எங்கேயுமே இல்லை. இந்த இடத்துல தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா முதலைப்பண்ணை விசிட் பண்ணணும், இல்லை அமராவதி டேம் பார்க்கணும், ஒரு நல்ல இடத்துல வந்து சாப்பிட்ணும், ஒரு வித்தியாசமான பிளேஸுக்கு வரணும்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு வாங்க. சீரியஸாக வேறு லெவல் என்ஜாய் பண்ணுவீங்க. அமராவதி டேமை விடவே பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக புல்வெளியெல்லாம் அமைச்சு சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு இந்த ஏரியாவே. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து அவ்வளோ நல்ல பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த பிளேஸ்லாம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல்லாமே டைகர் ரிசர்வ் ஏரியாங்கிறங்காட்டிக்கு ஒரு பெரிய ஸ்டாச்சு ஒன்று இருக்குது இங்கே, டைகர் ஸ்டாச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஒரு பூக்களில் நிறைந்த ஒரு கார்டன் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நடுவில் இந்த டைகர் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, பிளேசஸாக சொல்கிறியாடா, இங்கே வந்தால் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சாப்பிட்றதுக்கும் இங்கே என்னங்க இருக்க போகுது? மீன் வகைகள் வந்து எல்லா வகையான மீன் வகைகளும் இருக்குது. இங்கே டேம் மீன்ஸ் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான டேம் மீன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இங்கே பார்த்திங்கன்னா நிறையா கடைகள் இருக்குது. நான் சஜஸ்ட் பண்ணுற கடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கடை தான் இருக்குது. அந்த கடை என்னென்னா தமிழ்நாடு மீன் வறுவல் நிலையம் சொல்லிட்டு இங்கே ஒன்று இருக்குது. இந்த கடை தாங்க அது. இந்த கடை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இங்கே போய் சாப்பிடுங்க. மீன் பீஸ் எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்குது. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்குது. நான் வந்து பாறை மீன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாறை மீன் இந்த பேஸ் பார்த்திங்கன்னா 40 ரூபீஸ் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. கூட வந்து ஒரு லெமனும் வெங்காயமும் கொடுத்துருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. கடையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாகவே இருந்துச்சு. ஒருவேளை இந்த கடை வந்து உங்களுக்கு காம்பேக்டாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேமுக்கு வெளியே போயிட்டிங்கன்னா எக்கச்சக்கமான மீன் கடைகள் இருக்குது. நீங்கள் வந்து அங்கேயும் மீன் சாப்பிட்லாம். அங்கே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரீசனபிளாகவே இருக்குன்னு நினைக்கிற ரேட்டு. எனக்கு அங்கே ரேட் தெரியல. பட் இங்கே நான் சாப்பிட்டங்காட்டிக்கு நான் இங்கே சொல்கிறேன். பட் நீங்கள் வேணும்னா அங்கே கூட போய் சாப்பிட்டுக்கலாம். அங்கே வந்து எக்கச்சக்கமான மீன் வகைகள் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஓகேன்னு தான் சொல்லுவேன். பெரிய ஆஹா ஓஹோ அப்படிங்கிற அளவுக்குலாம் டேஸ்ட் இல்லை. ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. டீசெண்டான டேஸ்ட்டு தான். இதுக்கு பக்கமே பார்த்திங்கன்னா திருமூர்த்தி ஃபால்ஸ் இருக்குது, சின்னாறு இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்குது. கொஞ்சம் 60 கிலோமீட்டரில் மூணாறு இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்திங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து தேவைப்படுற நாள் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டேவில் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே விசிட் பண்ணிடலாம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் உங்களுக்கு இனிமேல் கண்டினியூஸாக வரும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்கள் கககோப்போ. இனி எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மக்களே.